லவ் பேர்டு வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு. அதனால கடைக்கு போய் ஒரு கூண்டு எவ்வளோன்னு கேட்டால் ரொம்ப ரேட் சொன்னாங்க. அதனாலே நான் லவ் பேர்டை சின்ன கூண்டில் தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக செகண்ட்ஸில் ஒரு கூண்டு ஒன்று கிடச்சிச்சு. சரி நமக்கும் காசு கம்மியாக வருதுன்னு சொல்லிட்டு அழுக்கான ஒரு கூண்டை வாங்கிட்டு வந்துட்டேன். கூண்டு கூடயே ஃப்ரீயாக ஒரு பானை ஒன்று கிடச்சிச்சு. கூண்டில் இருக்க எல்லா அக்சரிஸ் ரிமூவ் பண்ணிட்டு கூண்டை கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டேன். மற்ற அக்சரிஸ் எல்லாமே நல்லா நார் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இடையில ஒரு டீ பிரேக் எடுத்துட்டு திருப்பி நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கூண்டை தண்ணி ஊற்றி கழுவாம அதில் இருக்க தூசி எல்லாமே தட்டி நல்லா க்ளீனாக எடுத்துக்கிட்டேன். கேஜை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணோம் அப்படின்னா கேஜ் துரி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்க கேஜும் தூசியா இருந்தா தட்டி எடுங்க. தயவு செஞ்சு தண்ணி ஊத்தி வாஷ் பண்ணாதீங்க. நம்ம வாங்கியிருக்க லவ் பேர்ட்ஸ் பேர் இதுதான். லவ் பேர்ட்ஸ்க்கு கேஜுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் கேஜ்ல பண்ணக்கு அப்புறமா லவ் பேர்டை கேஜுக்குள்ள விட்டுட்டேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. லவ் பேர்டை எப்படி ஈஸியா ப்ரீட் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம சேனல்ல ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் இங்க இருக்கு. கிளிக் பண்ணி மறக்காம செக் பண்ணி பாருங்க.